ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆக மாட்டேங்குது. அதுக்குள்ளே வந்து ஃபுல் சார்ஜ் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிடுது. 2 சாங் கேட்கறதுக்குலன்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பொறுமையாக பிளேடு வச்சு கேப் க்ரியேட் பண்ணிக்கலாம். அந்த கோடு மாதிரி இருக்கும், லைன் மாதிரி. அதில் கேப் க்ரியேட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம் பேட்டரியை. ஸோ 2 பட்ஸுமே வந்து இதே மாதிரி பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதே 30 மில்லி ஆம்பியர் பேட்ரி இதே வந்து நம்ம புதுசாக வந்து ரீப்ளேஸ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவ் டெர்மினலில் டீசால்டிங் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெகட்டிவ் டெர்மினல் டீசால்டிங் பண்ணி எடுத்துகிட்டு புது பேட்ரி வந்து சேம் கெப்பாசிட்டி இருக்கிற புது பேட்ரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ப்ராப்பராக பாசிட்டிவ் நெகட்டிவ் சால்விங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த கெப்டான் டேப் வச்சு ப்ராப்பராக வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். மறுபடியும் வந்து உள்ளே வச்சு ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற டெக் வீடியோக்களுக்கு மறக்காமல் தமிழ் டெக் வலிமலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.